அம்மா அப்பா சமையல் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இப்போ வந்து லாலிபப் செய்ய போகிறோம். ஒரு 1/2 kg லாலிபப்பு வாங்கியிருக்கோம். அதில் வந்து 8 பீஸ் லாலிபப் இருக்குது. அதை நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பவுலில் 8 பீஸு கழுவி நீட்டாக வச்சுட்டோம். அடுத்து அதுக்கு தேவையானது சேர்த்துக்கலாம். மிளகாப்பொடி ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஸ்பைஸியாக சாப்பிட்றவங்களுக்கு நிறைய போட்டால் தான் நல்லாயிருக்கும். நாங்கள் எல்லாம் நல்லா ஸ்பைஸியாக தான் சாப்பிடுவோம். அப்புறம் கொஞ்சம் சால்ட்டு போட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோம். அதாவது 1 ஸ்பூன் இருந்தால் போதும். அதுக்கப்புறமா பெப்பர் போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்ல ஸ்மெல் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஸ்பைஸியும் கிடைக்கும். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா மிக்சடு வேணும்னா அந்த மிக்சடு ஹேர்ப்னு ஒன்று இருக்குது. அதாவது அரிகோனா தைம்ஸுங்கிற இருக்குது. அதை நீங்கள் போட்டுக்கலாம். இல்லாதவங்க இப்படியே கூட சாதாரணமாக அதுக்கு இப்படி செஞ்சால் போதும். இது போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லா ஸ்மெல் நல்லாயிருக்கும். ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். மிக்ஸ் பண்ணி எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 hour இதை அப்படியே வைக்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த மசாலாலாம் உள்ளே இறங்குச்சுன்னா நல்லா உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். கொஞ்சம் லைட்டாக மஞ்சத்தூள், அந்த கலர் கிடைக்கிறதுக்காக அந்த மஞ்சத்தூள் போடுறோம். கொஞ்சம் லைட்டாக ஒரு 1/2 லெமன் போட்டுக்கிறோம். ஏன்னா அப்போ தான் புளிப்பு கிடைக்கும். அதுக்காக அதையும் சேர்த்திட்டோம்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் கிடைக்கும். இதையும் சேர்த்தாச்சு. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணால் தான் உங்களுக்கு உள்ளே இறங்கும் அந்த மசாலா எல்லாம். எவ்வளோ நேரம் நம்ம ஊற வைக்கிறோமோ அவ்வளோ நேரம் நல்லாயிருக்கும். மிக்ஸ் பண்ணி எடுத்து ஒரு மூடி வச்சு ஒரு 1/2 hour டைம் எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் லாலிபப்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த மாதிரி ஒரு வெரைட்டி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு 1 கப்பு, அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் மைதா மாவு சேர்த்திக்கோங்க. மசாலா அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே வெளியே ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த சாஸ் போட கொஞ்சம் லெமன் சேர்த்திக்கலாம். இது மாவுக்காக லைட்டாக போடுறது. ஏற்கனவே நம்ம 1/2 லெமன் போட்டிருக்கோம் சிக்கனுக்காக. இப்போ மாவுக்காக கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இது ஒரு 1/2 ஸ்பூன் சோயா சாஸ். இன்னும் நல்ல ஃப்ளேவர் இருக்கும். அதுக்கும் ஒரு முட்டை போட்டால் உங்களுக்கு நல்லா அந்த சைனிங் கிடைக்கும். முட்டை போட்டிங்கன்னா அந்த மசாலாலாம் வெளியே ஸ்ப்ரெட் ஆகாமல் உங்களுக்கு அந்த சைனிங் கிடைக்கும். எல்லாமே உள்ளே இருக்கும். இல்லைனா உங்களுக்கு எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது எல்லாமே மசாலா ஃபுல்லாக எண்ணெயில் வெளியே வந்துடும். அதுக்காக கோட்டிங் மாதிரி கொடுப்பாங்க அந்த முட்டையை. நீங்கள் எந்த பொருள் செஞ்சாலும் அதை போட்டு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு மசாலா வெளியே வராது. அப்புறம் அந்த மாவுக்காக லைட் மிளகாத்தூள். உங்களுக்கு ஸ்பைஸியாக வேணும்னா சேர்த்திக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 hour மறுபடியும் வைக்கணும். 1/2 hour வைக்கணும்னா ஒரு 20 minutes வச்சா போதும். ஏற்கனவே 1/2 hour இருந்ததுனால ஒரு 20 minutes இருந்தால் போதும்.
நல்லா வந்து பிசைஞ்சு வச்சுருங்க 1/2 hour. எண்ணெய் காஞ்சிச்சு, எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். மீடியம் ஹீட்லேயே வச்சு பண்ணுங்கள். ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா உங்களுக்கு கரிஞ்சிடும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த கலரில் எடுத்துடணும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் வந்து கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஆயில் போட்டுட்டு ஒரு 4 பல் வந்து பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதை போட்டு லைட்டாக வதக்கணும். சிம்லேயே வச்சு தான் செய்யணும். இது ரொம்ப கறி விட்டுட்டோம்னா அது ஒரு மாதிரி ஸ்மெல் ஆகிடும். அதனால் வந்து லைட்டாக வதங்கினா போதும், சிம்மில் வச்சு செய்யுங்க. அதுக்கப்புறம் வந்து இது தேவையான வந்து நம்ம கொஞ்சம் சாஸெல்லாம் வந்து சேர்த்துக்க போகிறோம். இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கிறோம். ஒரு 2 ஸ்பூன் வந்து சேர்த்திக்கோங்க, ரொம்ப அதிகமாக வேண்டாம். டொமேட்டோ சாஸ் போட்டாச்சு. அதுக்கப்புறம் சோயா சாஸ் ஒரு 1/2 ஸ்பூன் ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம், அதனால் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் போட்டால் போதும். அதுக்கப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து சில்லி சாஸ் போட்டிருக்கோம், ரெட் சில்லி சாஸ். இன்னும் கொஞ்சம் நல்லா காரமாக இருக்கும். வேணுன்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னா நீங்கள் அதிலே டொமேட்டோ சாஸ்லேயே போட்டு தட்டி எடுக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடணும். சிம்லேயே வச்சு வதக்கணும். ரொம்ப ஹையில் வச்சா கரிஞ்சால் வேறு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். அதனால் சிம்லேயே வச்சுட்டு சும்மா லைட்டாக கொதிக்கிற வரைக்கும், இந்த சூடாகிற வரைக்கும் லைட்டாக சூடாகிடுச்சுன்னா நீங்கள் அதிலே போட்டு, இது வந்து மிளகா வந்து இடித்து வச்ச மிளகா வேணுன்னா போட்டுக்கலாம், இன்னும் நல்லாயிருக்கும். அது போட்டு லைட்டாக சூடானதுக்கப்புறம் அதை பார்த்தாலே தெரியும், லைட்டாக அப்படியே கொதிக்கிற மாதிரி தெரியும். அந்த டைமில் வந்து அந்த லாலிபப்லாம் போட்டு அதில் மிக்ஸ் பண்ணலாம். சாஸெல்லாம் வந்து அதுக்குள்ளே நல்லா உள்ளே ஏறுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரு 5 minutes. உள்ளே ஏறினா தான் உள்ளே இறங்கும்போது நல்லா அந்த டேஸ்ட் கிடைக்கும். உங்களுக்கு வந்து அதில் புளிப்பு, காரம், ஸ்வீட்டு எல்லா டேஸ்ட்டும் வரும். நம்ம ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். வெறுமே லாலிபாப் 65 மாதிரி செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி ஒரு இது செஞ்சால் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வந்து செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.